ஹலோ கைஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வணக்கம். இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா, நல்ல ஒரு கேம் வீடியோ தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். பார்க்குறதுக்கு முன்னாடி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போயிட்டு என்ன கேம், அது எப்படிப்பட்டது எல்லாமே பார்க்கலாம். ஸோ வாங்க போகலாம். ஸோ வீடியோக்குள்ளே வந்தாச்சு. ஃபஸ்ட்டு ப்ளே ஸ்டோருக்குள்ளே போயிட்டு சர்ச்சில் போயிட்டு ராபரி ராப் அப்படின்ற ஒரு கேம் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ராபரி ராப் அப்படின்னு நம்ம டைப் பண்ணாலே ஃபர்ஸ்ட்டில் வந்து நின்றோம். சிக்கி அட்வென்ச்சர் அந்த கேமை தான் நம்ம இன்றைக்கி ரிவ்யூ பண்ண போகிறோம். ஓகே, டவுன்லோடிங் ஆகிடுச்சு. இது எப்படின்னா, இவன் ஒரு தீஃப். இவன் வந்து திருடுறதை தான் பார்த்துட்ருப்பான். அது வந்து நிறைய பேர், அங்கே நிறைய பீப்புள்ஸ் இருப்பாங்க. அதுலேருந்து அவன் தப்பிச்சு ஒரு பிளாக்காக போய்ட்டு ஒரு ரூமில் போய்ட்டு இருக்கும். அதெல்லாம் போய்ட்டு ஒரு பாஸ் இருப்பார், அவர் போய்ட்டு எடுத்துகிட்டு வர சொல்லுவார். ஸோ அது மாதிரி தான் இந்த கேம் போகும். ஸோ உள்ளே போய்ட்டு பார்ப்போம். ப்ளே காமிச்சாச்சு. நம்ம ப்ளே கொடுத்துட்டு உள்ளே என்ட்ரு ஆகும். ஓகே, உள்ளே போனோன்னே இப்படி தான் காமிக்குது. ஏதோ ஒரு ஸ்டோரி மாதிரி. அவன் ஏதோ ஜெயிலில் உட்காந்துருக்கான். டேஸ் என்னமோ கவுண்ட் பண்ணிகிட்டு இருக்க மாதிரி. ஏதோ அவனுக்கு கத்தி மாதிரி வருது. அந்த கத்தியெல்லாம் உடச்சிட்டு வெளியில் வரான். இது எங்கேருந்து வருதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறான். பார்த்தா அந்த நான் சொன்னல ஒரு பாஸ் அவனுக்கு வேலை தருவார் அப்படின்னு சொன்னோன்னே அவர் தான் அவருக்கு கத்தி கொடுத்துருக்காரு. ஸோ வெளில போகிற மாதிரி யாரும் இருக்குது, அதை கொடுத்துட்டு போகும். லோடிங்குன்னு காமிக்குது. ஓகே, ஏதோ ஒரு பிளேஸ்க்கு போகிற மாதிரி வராங்க. ஓகே, அங்கே இருக்கிற ட்ரெஷரை போய்ட்டு எடுத்துகிட்டு வா அப்படின்றது சொல்லியிருக்காரு அவர். நெக்ஸ்ட் என்ன காமிக்குது, மூவ் பண்ணுற பட்டன் எதுவுமே இல்லை. ஓகே, காமிக்கிறாங்க. ஹோல்ட் டு மூவ், ஹோல்ட் டு ஸ்ப்ரிண்ட். ஓகே, எல்லாமே ஓகே, சூப்பர். அப்படியே நம்ம நவுந்து போய்ட்டு எடுத்துகிட்டு வருவோம். ஓகே, நம்ம எடுத்தாச்சு. அப்படியே நம்ம ரிட்டர்ன் வருவோம். குடுகுடுன்னு ஒரு கொடுத்த போவோம். ஓகே, 5475 ருபீஸ் நமக்கு கிடச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் லெவல் கொடுத்து பார்ப்போம். ஸ்டார்டிங் எடுத்தோடனே கேம் இப்படி தான் போகுது. இன்னொருத்தர் போயிட்டு அந்த பிளேஸில் போயிட்டு ஒரு எக்ஸாம்பிள் கேம் மாதிரி அது தராங்க. அதுக்கப்புறமா ஸ்டோருக்கு நம்ம போனோம்னா இத்தனை இது இருக்குது. ஸ்டாமினா அப்படி இப்படி, நிஞ்சா ஷூட் அப்படி இப்படின்னு எல்லாமே இருக்குது இதில். ஸ்டோருக்கு போனோன்னா ஓகே, இது அந்த கேண்டி க்ரஷ் அது மாதிரி லெவலாக போகிற மாதிரி இருக்குது. இது அப்படியே போய்கிட்டே தான் இருக்கும். கண்டினியூவாக ஆடுறவங்களுக்கு இது வேறு லெவலில் இருக்கும். ஸ்டார்டிங் கேம் இது தான். ஸோ பார்ப்போம். ஓகே, உள்ளே இருக்குது. நம்ம அதை போய் எடுத்துகிட்டு வருவோம். யாராச்சும் இருக்காங்களா பீப்புள் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஓகே, போவோம். இல்லை, யாருமே இல்லை. பாம் மட்டும் இருக்குது. அதுலேருந்து நம்ம தப்பிச்சு போகணும். ஓகே, எடுத்தாச்சு ஜுவல்லரி பாக்ஸ். ஸோ எடுத்துகிட்டு வருவோம். ஓகே, ஓடி வந்துடுவோம். ஓகே, இந்த கேம் கூட நல்லா தான் இருக்குது. இது மாதிரி தான் இருக்கும். டைமிங் அங்கே மேலே ஓடுது. இந்த டைமிங் வந்து நம்ம கரெக்டாக வரணும்னு நினைக்கிறேன். சைட் டு பி சீன். ஓகே, நெக்ஸ்ட் பிளேஸ்க்கு போவோம். ஓகே, உள்ளே இருக்குது அப்படின்ற சொல்கிறார் அவர். நெக்ஸ்ட்டு இங்கே ஒரு பாட்டி வேறு இருக்காங்க. அவங்ககிட்ட இப்போ நான் தப்பிச்சு இப்போ வாங்கிட்டு வரணும். ஓகே, வெயிட் பண்ணுவோம். பாட்டி வேறு சுற்றிக்கிட்டே இருக்காங்க அதே ரூமில். இப்போ உள்ளே போவோம். அவங்க அந்த சைடு தான் திரும்பிட்டு இருக்காங்க. போயிடுவோம். பார்ப்போம். ஓகே, எடுத்துகிட்டு வந்தாச்சு. போவோம். சூப்பர். அந்த பாட்டி பார்த்ததுனால நமக்கு கொஞ்சம் காசு கம்மியாக இருக்குது. ஓகே, நெக்ஸ்ட் லெவல் போய் பார்ப்போம். இந்த கேமை நீங்கள் டவுன்லோட் பண்ணி ஆடுங்க, நல்லாவே இருக்குது. இது யாரெல்லாம் ஆடலான்னா 8 to
13 அது வரைக்கும் ஆடலாம். அதுக்கு மேலேயும் உங்களுக்கு பிடிச்சிச்சின்னா அதுக்கு மேலே இருக்க ஏஜ் பர்சன் கூட ஆடலாம். ஓகே போவோம். நிறைய பாட்டி இருக்காங்க. சரி, அவுட் ஆனால் என்ன ஆகும்? ஸோ நம்ம அடுத்த இதில் பார்ப்போம். பாட்டியால் ஒன்றும் முடியலன்னு சொல்லிட்டு அப்படியே நிற்கிறாங்க. ஸோ நம்ம ஓடி வந்துடுவோம். தப்பிச்சாச்சு. ஓகே சூப்பர். நெக்ஸ்ட் கேம் கொடுத்துட்டு போவோம். நெக்ஸ்ட் லெவல் வந்தாச்சு. இதில் பல பேர் இருக்காங்க. சரி, இதில் அவுட் ஆகும் என்ன ஆகுன்றதை பார்ப்போம். ட்ரை பண்ணி பார்ப்போம். ஓகே, பார்த்துட்டாங்க. ஏதோ சத்தம் கேட்ட மாதிரி. ஐயோ, அந்த பாட்டியோட ஓடி வராங்க. ஐயோ, ரூமில் மாட்டிக்கிட்டு என்ன பண்ணுறாங்க. ஆஹா, மாட்டிக்கிட்டா இப்படி தான் காமிக்குது. ஸ்மோக் பாம் எஸ்கேப் அப்படின்ற மாதிரி. ஓகே, இது மாதிரி தான் நம்ம லெவலில் போயிட்டுருக்கோன்னு நினைக்கிறேன். ஓகே, இந்த கேம் கூட நல்லாயிருக்கு. என்னென்ன இருக்குன்றதை பார்ப்போம். சாப்டர் 1, சாப்டர் 2, சாப்டர் 3, சாப்டர் 4 அது மாதிரி இருக்குது. நம்ம அதை அன்லாக் பண்ணிட்டு லெவலாக முடிச்சுட்டு வரணும். ஓகே, ஸ்டோர் போனால் அதே மாதிரி தான் பலது இருக்குது. நம்ம வாங்குற மாதிரி அச்சீவ்மெண்ட்ஸ் போனோன்னு ஏதோ அது மாதிரி போயிடுச்சு. லேட்டர் போடுவாங்க. இது மாதிரி தான் காமிச்சிருக்கும். ஓகே, அது என்னன்றதை நீங்கள் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இதெல்லாம் வந்து நம்ம லாங்குவேஜ் மாற்றிக்கிறது, நம்ம சைன் அவுட் பண்ணிக்கலாம், சைன்இன் பண்ணிக்கலாம், எல்லாமே இருக்குது இந்த ஆப்ஷன். ஸோ இந்த கேம் நல்லாவே இருக்குது. இந்த கேம் வந்து கொஞ்சம் நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. நல்லா தான் இருக்குது. அது நீங்கள் லெவலாக ஆடிட்டே இருந்தீங்கன்னா வர லெவலில் கொஞ்சம் டஃப்பாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். ஸோ இதே மாதிரி அடுத்த ஒரு நல்ல வீடியோவோட, நல்ல ஒரு கேமோட நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த கேம் மற்றவங்களும் ஆடணும்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணிவிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள் இந்த கேம் நல்லாயிருக்கு இல்லை நல்லா இல்லை அப்படின்றது. ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுறேங்க. பாய். Subscribe now and press the bell icon. Never miss an update.